வாங்க இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சளி ரொம்ப ஓவராக பிடிச்சிருக்கிறதுக்கு கஷாயந்தான் வைக்க போகிறோம். இந்த சளி நெஞ்சு சளி பிடிச்சிருக்கிறதுக்கு இந்த கஷாயம் வச்சு குடித்தா அப்படியே சளி பூரா கரைஞ்சிரும், நல்லா ஆயிடும். ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டால் கூட கேட்குறதில்ல. இந்த கஷாயம் வச்சு குடித்தா நல்லா இருக்குது. அது பாருங்கள், துளசி இலை, பச்சை துளசி, ஓமவல்லி இலை நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஓமவல்லி இலை கொஞ்சம், துளசி இலை கொஞ்சம், 4 வெத்தலை, சின்ன வெத்தலை இல்லை 4 வெத்தலை, இதெல்லாம் நல்லா கழுவி சுத்தமாக கழுவி பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி வச்சுருக்கு பாருங்க. கொஞ்சம் 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு, மிளகு கொஞ்சோண்டு சீரகம், சின்ன வெங்காயம், இது எல்லாமே அப்படியே நல்லா அம்மியில் வச்சு தட்டிடணும். தட்டி அப்படி போட்டு நல்லா கொதிக்க வச்சு, இது பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நிறையா போடக்கூடாது, சும்மா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு விடாத சளி, ரொம்ப ஓவராக சளி காய்ச்சல் விட்டு வருது பாருங்கள், அதுக்கெல்லாம் இதை போட்டு நல்லா வச்சு கொடுத்தோம்னா சளியெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். டானிக்கே ஊசி எல்லாம் போட்டால் கூட சரியாகிறதில்ல. இந்த கஷாயம் வச்சு குடித்தா உடனே சரியாகுது. இது குடித்தோம்னா சீக்கிரமாக அடுத்து சளி பிடிக்காது. இது வச்சு நல்லா ஒவ்வொரு டம்ளரு கொஞ்சம் சூடாகவே குடிக்க சொன்னீங்கன்னா அது உடனே சீக்கிரம் சரியாயிடும். நம்ம இதை அப்படியே தட்டி கஷாயம் வைக்கலாம். பாருங்கள், கஷாயம் வைக்க போகிறோம். வச்சாச்சு, அதெல்லாம் தட்டி வச்சிட்டோம் பாருங்கள். தட்டி இதில் போட்டாச்சு. நான் இப்போ இது வைக்கிறது ஒரு 3 டம்ளர் 4 டம்ளருக்கு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் லைட்டாக, ஓவராக விடாத சளியெல்லாம் இதுக்கு நல்லா சரியாயிடும். இங்கே எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதை வச்சு தான் கஷாயம் வைக்கிறோம். பாருங்கள், 4 பேருக்குன்னா ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் வச்சு குடித்தா அது உடனே சரியாயிடும். ஒரு ஆளுக்கு 2 பேர்த்துக்குன்னா சும்மா கம்மியாக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, நாலு வெத்தலை, சின்ன வெத்தலையை ஒரு 4 வெத்தலை போட்டு அப்படியே நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு
அப்படியே நல்லா இறுத்து கொடுத்தோம்னா அப்படியே நெஞ்சு சளியெல்லாம் அப்படியே உடனே போயிடும். அதில் ஒரு 2 கல் உப்பு, சும்மா ஒரு 2 போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏய், இதில் ஒரு டம்ளர் குட்டியா லே ரொம்ப நீ என்னம்மா டானிக்கு மாத்திரை இது எல்லாம் கூட சாப்பிட்டா கூட கேட்குறதில்ல. கஷாயம் குடித்தோம்னா உடனே நல்லா சரியாயிடும். நெஞ்சு செடியெல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். நெஞ்சில் நல்லா சளி கட்டியிருக்கும். அதெல்லாம் குடிக்க குடிக்க ஒரு 2 நேரம் வச்சு குடித்தோம்னா அப்படியே நல்லா ஆகும். ரொம்ப ஓவராக சளி பிடிச்சிருந்தா வச்சு குடிச்சு பாருங்கள், சரியாயிடும். என்னது இது? துளசி கொஞ்சம் துளசி இலை தான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடாமல் இருக்குமா? ரொம்ப ஓவராக சளி பிடிச்சி இருக்கிறவங்களாம் இப்படி கஷாயம் வச்சு குடிச்சு பாருங்கள், சூப்பராக சரியாயிடும். என்ன தடக்கு இதாக இருக்க
நாய் அந்த வர சடக்கு என்னமோ அங்கிட்டு உள்ள சவுண்டு கேட்குது கடைக்குள்ள. அங்கே சவுண்டு கேட்குது என்னான்னு பாரு. அங்கே என்ன சவுண்டு கேட்குது பாரு. காப்பி சல்லடையில் வச்சு காப்பி இருக்கிறோம்ல அதில் வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை தேவைன்னா இப்படி கூட ஊற்றிக்கலாம். இப்படி நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வற்ற விட்டோம்னா அப்படி வற்றிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்க கஷாயம் சூப்பராக இருக்குது. பாருங்க இப்படி நல்லா இப்படி கஷாயம் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்படியே எடுத்து கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. சளி நல்லா விட்டுரும். சளி ரொம்ப ஓவராக பிடிச்சிருக்குதுன்னா உடனே சரியாயிடும். பாருங்கள் கஷாயம் எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.